Hi guys, welcome back. நான் தான் உங்கள் பிரவீன். இன்றைக்கி ஆண்ட்ராய்டு Lolipop எப்படி கம்ப்யூட்டரில் போடலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமான உங்கள் ஃபைல் வந்து யூனிட் பூட்டின் விண்டோஸ், அப்புறம் ஆண்ட்ராய்டு அல்ஃபா ISO அந்த ஃபைல் தேவை. இது ரெண்டு இருந்தால் மட்டும்தான் அவங்க ஓஎஸ் பண்ண முடியும். இது ரெண்டு சாஃப்ட்வேரும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு 4 GB பென்ட்ரைவ் தேவை. அதில் எதுவும் ஃபைல்ஸ் இருந்தால் டெலிட் பண்ணிடுங்க. அப்புறம் பேக்கப் எடுத்துகிட்டு ஃபார்மட் அடிச்சிடுங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். யூனிட் பூட்டிங் விண்டோஸ் இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு டிஸ்க் இமேஜ் அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் ISO அது ஆட்டோ டிஃபால்ட்டாக இருக்கும். அப்புறம் நீங்கள் எங்கே சேவ் பண்ணி வச்சுருந்தீங்களோ அந்த ISO ஃபைலை ஓப்பன் கொடுங்க. அப்புறம் இதில் USB ட்ரைவ் கொடுத்துங்க. இல்லை உங்கள் ட்ரைவ் லெட்டர் டிஃபால்ட்டாக இருக்கும், இருந்தாலும் பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கிளிக் ஓகே கொடுத்துருங்க. நீங்கள் அதில் ஆண்ட்ராய்டு கிட்கேட் கூட போடலாம். நான் இப்போ லாலிபாப் ஓஎஸ் மட்டும் தான் வச்சுருக்கேன். அதுதான் ஆண்ட்ராய்டு Lolipop போடுறேன். கடைசி இந்த 11 out of 12 ஃபைல்ஸில் ஒரு 91% வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லேட் ஆகும். அது ஒரு 1 minute ஆகும். 1 minute ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இப்போ எல்லா இது ஃபைல் இன்ஸ்டால் ஆகிட்டு ஆஃப்டர் ரீபூட்டிங் செலக்ட் த USB பூட் ஆப்ஷன் இன் தி பயோஸ் பூட் மெனு ரீபூட் நவ் கேட்குது. இப்போ ரீபூட் நவ் கொடுத்தேன்னா உங்களுக்கு டேரெக்டாக பயோஸ் மெனு போய்டும். அப்படி உங்களுக்கு போக தேரலைன்னா நான் இப்போ காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பென்ட்ரைவ் வந்து என் பிசியில் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்படி கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் சாதாரணமாக ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணும்போது F2 கேட்கும். F2 அமுத்திட்டே இருந்தீங்கன்னா ஒரு பயோஸ் மெனு வரும். என் இதில் வேறு மாதிரி, அதனால் நான் வேறு மாதிரி போகிறேன். இது நீங்கள் இப்போ ஃபாலோ பண்ண தேவையில்ல. உங்கள் இது பயோவாக இருந்தால் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃப்ரம் வீடியோ USB டிவைஸ்ன்னு இருக்குது. இது நான் அப்படியே டேரெக்டாக போகலாம். உங்கள் பயோஸ் செட்டப் பண்ணுறதுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். நான் இதில் வந்து பூட் ஆப்ஷன் போய்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் டிவைஸ் செகண்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இன்டர்னல் ஆப்டிக்கல் டிஸ்க் ட்ரைவ் அப்படி இருக்குது. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டில் வர வைக்கணும். அதுக்கு F5 F6 வச்சு சேஞ்ச் வேல்யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேல்யூ கீழே இருந்து சேஞ்ச் வேல்யூ இருந்ததுன்னா அதை வச்சு மாற்றிக்கிங்க. இப்போதைக்கு எனக்கு வந்து F5 வச்சு ஃபஸ்ட்டு வர வைக்கணும். ஃபஸ்ட்டு வர வச்சுட்டு அப்புறம் எக்ஸிட்டில் போயிட்டு சேவ் சேஞ்சஸ் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் எஸ் கொடுக்குறேன். திருப்பி இப்போ எக்ஸிட் செட்டப் கொடுக்குறேன். இப்போ ரீஸ்டார்ட் நவ் கேட்குது. ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதில் வச்சு உங்களுக்கு பயோஸில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் அடிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு மெனு வரும். இன்ஸ்டால் ஆண்ட்ராய்டு 86 to ஹார்ட் டிஸ்க். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு லாலிபாப் டிஃபால்ட்டாக உங்கள் ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ணி வச்சு அப்பப்போ ஆன் பண்ணுற மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு பென்ட்ரைவில் போட்டு உள்ளே போகணும் அப்படின்னா பென்ட்ரைவ் போட்டு அப்பப்போ நீங்கள் உள்ளே போய்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இது ஒரு கொஞ்சம் நேரம் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹார்ட் டிஸ்க் எதுன்னு கேட்குது. என்னோடது வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. நான் கொடுத்துட்டு இதில் எதுவும் உங்களுக்கு வேணுமோ ஃபார்மட் பண்ணிக்கங்க. எனக்கு ext3 போதும். இதில் வந்து ஹார்ட் டிஸ்கில் உள்ளது ஃபார்மட் ஆனும்போது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபைலில் லாஸ் ஆகும். அது பேக்கப் எடுத்துங்க. இப்போ என் இதில் எதுவும் இல்லை, அதனால் நான் படிக்கிறேன். ஆகிடுச்சு. ஃபார்மட் ஆனதுக்கப்புறம் do you want to install boot loader GRUB அப்படின்னு கேட்கும். இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்கும். அது நீங்கள் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூட் லோடருங்கிறது உங்களுக்கு விண்டோஸ் வச்சுருந்தீங்கன்னா தெரியும், விண்டோஸ்னு வரும்ல, அதுமாரி இது நான் இப்போ ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இதுக்கு ரூட்டிங் மெனு வேணும்னா எஸ் கொடுக்கலாம். இல்லை ரூட் வேணாம்னா நோ கொடுத்துக்கலாம். நான் இப்போ எஸ் கொடுக்குறேன்.
இப்போ the installer is going to create a disk image. உங்கள் டேட்டா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணிங்கன்னா தெரியும், டேட்டான்னு ஒரு ஃபைல் இருக்கும் இன்பில்டாக அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோனில் இருக்கும். அதுதான் இது. இதுக்கு நான் எஸ் கொடுக்குறேன். இது உங்களுக்கு வேல்யூ சேஞ்சு உங்களுக்கு 1 GB டேட்டா இன்டர்னல் ஸ்டோரேஜ் ஒன்றுனா அவங்க மாற்றிக்கலாம். நான் 512 கொடுக்குறேன். இதுதான் இது பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ் மாரி 1 GB வேணுன்னா 1 GB நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நான் நிறையா வீடியோ பண்ணுறேன். வெப்சைட் வேறு ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெப்சைட் நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே போடுறேன். இந்த ஓஎஸ்ஸே நான் லிங்க்கு தான் கொடுத்துருக்கேன். அதுலேருந்து தான் நீங்கள் டவுன்லோட் பண்ண போகிறீங்க. இன்னும் நிறையா நான் பண்ணுறேன். இப்போ ரன் ஆண்ட்ராய்ட் 86 கேட்குது, ஓகே கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விண்டோஸ்னு வரப்போ ஆண்ட்ராய்டு வருது. இதுதான் இப்போ நம்ம ஆண்ட்ராய்டு லாலிபாப் உள்ள டேப் மாரி யூஸ் பண்ண போகிறோம். வந்துருச்சு. இப்போ வெல்கம் ஸ்க்ரீன். கீழே இருந்துட்டு ஓகே இருக்கும், ஓகே கொடுத்துருங்க. திருப்பி ஓகே கொடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன் வந்துருச்சு. இனிமேல் நீங்கள் ஆண்ட்ராய்டு ஃபோனில் விளாட்றதுலாம் இதுலேயே விளாட்லாம். இப்போ நீங்கள் டெம்பிள் ரன், கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ், அப்புறம் உங்களுக்கு ஆப்ஸ்லாம் இதிலே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.